தாச்சுக்கோ அஸ்வின், தாச்சுக்கோ. ஏன் அதை சாப்பிட்ற? ஓகே. ஏன் அதை எங்கேயோ எடுத்துன்னு போகிற? அப்படியா? ஓகே. நீ படுத்துக்க போகிறேன்னு நினச்சேனா? படுத்துக்கலையா? அப்படியா? ஓகே. ஆ ஆ தாச்சுன்றியா அஸ்வின் பாப்பா? தூக்கம் வருது அஸ்வின் பாப்பாக்கா? தூங்குவோமா நம்ம? அப்படியா? ஆ ஆ ஆ ஆப்பிள் தாத்தா தாத்தா தாத்தானா பார்த்துருவியா பிக்சரை? தாத்தா தாத்தா தோற்காலி தாத்தா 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 மாமா. கை அப்படி காமிப்பியா அஸ்வின்? நல்லா இருக்கா? ஆமா அஸ்வின். என்ன அஸ்வின்? பயம் இல்லை ஏதோ சத்தக்கு விழுந்துருக்கு, ஒன்றுமே பயம் இல்லை. நீ தான் பிரேவ் பாய் ஆச்சு. கிச்சனில் போய் நான் பார்க்குறேன் நான். அஸ்வின் அஸ்வின் நீமோ நீமோ எங்க அஸ்வின்? நீமோ எங்க அஸ்வின் போய் எடுத்துன்னு வருவோமா?